தான் பார்க்க போகிறோம். கஸ்டமர் என்ன கம்ப்ளைண்ட் சொன்னார்னா, ஆன் பண்ண உடனே ஒரே புகையாக வந்துருச்சுன்னு சொன்னார். ஓகே, இது இப்போ எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பின்னாடி இருக்க ஸ்க்ரூ எல்லாம் கழட்டிடுங்க. நான் ஆல்ரெடி எல்லா ஸ்க்ரூவும் கழட்டிட்டேன். பேக் பேனல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே தான் ஆம்பிளிஃபை போர்டு கொடுத்துருப்பாங்க. இதில் மொத்தம் 3 2030 ஐசி கொடுத்துருக்காங்க. இருங்க, இந்த போர்டை கழட்டி காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா போர்டை மட்டும் தனியாக கழட்டிட்டேன். இதில் ஆம்பிளிஃபை பண்ணுறதுக்கு வந்துட்டு 3 ஐசி கொடுத்துருக்காங்க. 3 ஐசியுமே வந்துட்டு 2030 ஐசி தான். இந்த 2 ஐசி தான் ஷார்ட் ஆயிருக்கு பாருங்க, கருகி இருக்கு. இந்த 2 ஐசியுமே பாருங்க பிளாக்காக இருக்கு. இங்கே ஃபுல்லாக பின்னாடி பேனல்லையும் பிளாக்காக இருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 4 டயோடும் கருகி இருக்கு. பேக்லையும் பாருங்க ஃபுல்லாக வந்துட்டு ஹீட் ஆகி அப்படியே கருகி இருக்கு. இப்போ இந்த 2 2030 ஐசியும் இந்த 4 டயோடையும் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஐசி ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஐசி வந்து ஹீட் ஆகி இந்த லைனே கட் ஆகிருக்கு. இதுக்கு எல்லாமே நம்ம இந்த ஐசி கனெக்ட் பண்ணிட்டு நம்ம ஜம்பர் லைன் தான் அடிக்கணும். ஓகே, இப்போ இந்த ஐசி எப்படி நான் கழட்டுறதுன்னு சொல்கிறேன். லைட்டாக சால்ட்ரிங் பேஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் டீசால்ட்ரிங் விக்கு. இது எடுத்து லைட்டாக அது மேலே வச்சு சால்ட்ரிங் மிஷின் வச்சிங்கன்னாவே போதும். பார்த்தீங்கன்னா இந்த ஐசி ஷார்ட் ஆகி ஃபுல்லாகவே வந்து கருகிருச்சு. ஓகே, இப்போ வேறு ஐசி எடுத்துக்கலாம். ஐசி போர்டில் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது பார்த்தீங்கன்னா தெர்மல் பேஸ்ட்டு. இது லைட்டாக அப்ளை பண்ணி நம்ம வந்து கனெக்ட் பண்ணோம்னா இந்த கூலிங் பிளேட்டுக்கும் இந்த ஐசிக்கும் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அதனால தான் நம்ம தெர்மல் பேஸ்ட் வந்து யூஸ் பண்ணுறோம். இது லைட்டாக அப்ளை பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம அப்பயே ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். அப்புறம் சால்டரிங் வச்சுட்டு ஸ்க்ரூ பண்ணோம்னா கரெக்டாக வைக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா லைனுமே வந்துட்டு கட் ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே நம்ம ட்ராக் அடிக்கணும். கரெக்டாக இது மாதிரி வந்துட்டு லைன்லாம் கட் ஆயிடுச்சுன்னா அந்த லைன் எங்கெங்கே வருதோ பார்த்துட்டு லைட்டாக சீவிட்டு சால்டரிங் வச்சுக்கோங்க. இந்த லைன் வந்து ரொம்ப கட் ஆகிருந்தால் தான் நம்ம வந்துட்டு ஒயரில் வச்சு சால்டரிங் வைக்கணும். லைட்டாக கட் ஆகிருந்தால் பக்கத்துலேயே லைட்டாக சீவிட்டு அங்கே சால்டரிங் வச்சுக்கோங்க. ஓகே, இதெல்லாம் சுரண்டிட்டு கரெக்டாக அந்தந்த லைனில் எங்கெங்கே இருக்கோ அது மாதிரி வச்சு சால்டரிங் வச்சுக்கோங்க. இது நல்லா கிரிப்பாக இருக்க மாதிரி சால்டரிங் வச்சுக்கோங்க. ஏன்னா ஐசி வந்து ரொம்ப ஹீட் ஆகும். அதனால் கரெக்டாக ஃபஸ்ட்டே பார்த்து வச்சுக்கோங்க லைன் எங்கெங்கே வருதுன்னு. அது மாதிரி பார்த்து சால்டரிங் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம இந்த ஐசியும் சால்டரிங் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ஐசியும் தான் ஸ்டார்ட் ஆகி போயிருக்கு. நம்ம இந்த ஐசியும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அந்த சால்டரிங் விக் வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சால்டரிங் பேஸ்ட் லைட்டாக அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ வந்துட்டு 2 ஐசி நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ வந்துட்டு இந்த டயோடெலாம் கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இந்த டயோடெலாம் ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, இந்த டயோடு எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னா, டயோடில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒயிட் கலரில் கோடு போட்டிருக்கும், அது வந்து மைனஸு. ஒரு பக்கம் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும், அது வந்து ப்ளஸ்ஸு. அது மாதிரி தான் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். எந்த போர்டு எடுத்துக்கிட்டிங்கனாலும் டயோடு சிம்பிளில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒயிட் கலரில் கோடு போட்டிருப்பாங்க, அது வந்து மைனஸு. இதில் வந்து இந்த பக்கம் எரிஞ்சதுனால ஒழுங்காக தெரியல.
இங்கே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டயோடு கனெக்ட் பண்ணுறேன். ஒரு பக்கம் பாருங்கள் ஒயிட் கலரில் இருக்குது. இந்த டயோட்லேயும் பாருங்கள் ஒரு பக்கம் கலரில் ஒயிட் கலரில் கோடு மாதிரி போட்டிருக்காங்களா, இது வந்து மைனஸு. இந்த பக்கம் ஃபுல்லாக பிளாக்காக இருக்கா, இது வந்து ப்ளஸ்ஸு. ஓகே, நம்ம இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே இந்த டயோடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இந்த டயோடு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நம்ம ஒவ்வொரு டயோடும் மாற்றி போர்டில் பின்னாடி வந்து ஒரு டயோடும் முன்னாடி வந்து ஒரு டயோடும் வச்சு அப்படி மாதிரி சால்ட்ரிங் வச்சுக்கலாம். எதுவும் இல்லை, இதில் போட்டிருக்க மாதிரியே தான் வச்சு நம்ம சால்ட்ரிங் வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் கோடு போட்டிருக்காங்க. இந்த டயோட்லேயும் ஒயிட் கலரில் இருக்குது. அதை நான் அது மாதிரி வச்சு சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். சால்ட்ரிங் பேஸ்ட்டை லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த டயோடு வந்து சால்ட்ரிங் வைக்கிறதுக்கு முன்னாடி இது மேலெல்லாம் அப்படியே லைட்டாக சீவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த சால்ட்ரிங் ஒட்டும். ஓகே, இப்போ டயோடெல்லாம் வச்சு கரெக்டாக சால்ட்ரிங் வச்சுட்டோம். இப்போ டிரான்ஸ்ஃபார்மரில் அவுட்புட் வருது வந்துட்டு 12-0-12 அவுட்புட்டாக வருது ஏசி சப்ளை. ஃபஸ்ட்டு வந்து இந்த போர்ட்லேருந்து எடுத்தீங்கல்ல, அதே மாதிரி சால்ட்ரிங் வச்சுக்கோங்க. இந்த டயோடு பெருசாக இருக்கிறதுனால தான் நான் இப்படி சால்ட்ரிங் வச்சுருக்கேன். உங்களுக்கு கரெக்டான சைஸாக இருந்ததுன்னா அதில் கரெக்டாக இருக்கும். அதனால தான் நான் இந்த 2 டயோடையும் மேலே வச்சு சால்ட்ரிங் வச்சுருக்கேன். பிளாக் கலர் வந்து 0 வோல்ட்டு கிரவுண்டு சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். இந்த எல்லோ கலர் 12 வோல்ட்டு, இன்னொரு எல்லோ கலர் வந்து 12 வோல்ட்டு, அதே மாதிரி பார்த்து சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்பீக்கர் சாக்கெட் வராது, இதில் வந்து ஆர்சி சாக்கெட் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சாங் போட்டு காமிக்க முடியாது. சினிமா பாட்டுலாம் போட்டோம்னா காப்பிரைட் ப்ராப்ளம் வரும். அதனால் செட்டை ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி காமிச்சிக்கிறேன். ஓகே, லைட்டில் இண்டிகேட் ஆகுது. ஸோ வந்துட்டு நான் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதில் வந்துட்டு ஆர்சி சாக்கெட் தான் கொடுத்துருப்பாங்க ஸ்பீக்கர் அவுட்புட் லைனுக்கு. நான் அதில் கரெக்டாக கனெக்ட் பண்ணி ஸ்பீக்கர் லைன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கூகுள் எலக்ட்ரிக் வேர்ல்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.